ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோகோ சேனல். நான் உங்கள் கோகோ வியாசன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பேக்கரி ஆண்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பேக்கரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போர்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக்கரிக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு பன் பட்டர் ஜாம் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடைக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இந்த அட்ரஸில் தரேன். அப்படி ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பன் பட்டர் ஜாம். ரெண்டும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இப்போ இங்கே பால் பன்னீர் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இதை வாங்கி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 12 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பால் பன்னீர். இந்த பால் பன்னீர் வந்து பாலில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே செஞ்சு தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சூப்பர் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் மறக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என் வாழ்க்கையிலேயே சூப்பர் டேஸ்ட்டே இதுவாக ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த பேக்கரி என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது பெருசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கடைசி